சிங்களத்தில் சதுர பிரச்சனை இல்லை நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ண என்ன இயற்கை இயற்கைக்கு எங்கள் பார்சலிக இயற்கைக்கு தான் நமக்கு கண்டிப்பாக தான் මම හිතනවා ලෝක පරිසර සංවර්ධනය නිමිත්තෙන් ශ්‍රී ලංකාවෙත් මේ වගේ ගහකොළ පිරි සත්‍රීක පරිසරයක් ඇති කරන්න මේ කරන ව්‍යාපෘතිය ඉතාමත් හොඳ ව්‍යාපෘතියක් කියලා මම අදහස් කරනවා. நான் நினைக்கின்றேன் இந்த மானிப்பாய் உதாரணமாக சங்கிலிப்பாயில் வந்து இயற்கை அமைப்பின் கீழால் வந்து இந்த செயற்திட்டமானது எங்களோட ஏரியாவில் மட்டுமில்லாமல் இலங்கையை பூராமே இப்படியான பசுமை அதாவது வந்து இயற்கை மரங்களை நாட்டுகின்ற பொழுது இயற்கை ஒரு செழிப்பாக எமது நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு வளமான எதிர்காலம் ஒன்று அமையும் என்று நான் நினைக்கின்றேன். ජනතාවට ජීවත් වීම සඳහා ආහාර පාන වගේම ගහකොළ ඉතාමත් අත්‍යවශ්‍යයි. ඒක නිසා මම ඉතාමත් සන්තෝෂ වෙනවා ඔබ වගේ ආයතනයකින් මැදිහත් වෙලා පොලිස් ස්ථානයට පැමිණලා මේ වගේ කලකිරීමේ ව්‍යාපාරයක් සිදු කිරීම සම්බන්ධයෙන් මම ස්තුතිවන්ත වෙනවා. நான் இந்த இடத்துல வந்து முதலாவது எங்களுக்கு இந்த உங்களோட இயற்கை அமைப்புக்கு முதலாவதாக நன்றி கூறுகின்றேன். ஏன்னு சொன்னால் இப்படியான இயற்கைகளுக்கு இயற்கை மரங்களை நாட்டி அதன் மூலம் நல்ல ஒரு சுவாசத்திற்கு வழிவகுத்து இயற்கை மரங்களை நீங்கள் ஒரு நட்டதற்காக உங்களோட அமைப்புக்கும் நன்றி கூறிக்கொண்டு இனிவரும் காலங்களில் இப்படியான செயற்பாடுகளை நீங்கள் அதாவது வந்து எமது பிரதேசம் மட்டுமில்லாமல் எல்லா இடங்களுக்கும் செய்து அந்த இடங்களிலே வந்து மனிதன் நல்லா வாழ்வதற்கு நல்ல ஒரு சூழலை அமைத்து கொடுப்பீர்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு உங்கள் அமைப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி.